டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா 2 ரொட்டாவேட்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக பார்க்க போகிற ரொட்டாவேட்டர்னு பார்த்தீங்கன்னா தரணி ரொட்டாவேட்டருங்க. 42 கத்தி ரொட்டாவேட்டர், கீர் டைப் ரொட்டாவேட்டர் தாங்க. இதனோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. கத்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள கத்தி தாங்க. 2019 மாடலு, கீர் டைப், 42 கத்தி ரொட்டாவேட்டருங்க, தரணி ரொட்டாவேட்டர். இதனோட விலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 75,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்குதாங்க. இரண்டாவதாக ரொட்டாவேட்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. இரண்டாவதா பார்க்க போற ரொட்டாவேட்டர்னு பாத்தீங்கன்னா கோமதி ரொட்டாவேட்டருங்க. 36 கத்தி ரொட்டாவேட்டர், மல்டி கீர் பாக்ஸுங்க, செயின் டிரைவ் தான் ரொட்டாவேட்டர் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா. கத்தியோட கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன்ல இருக்க கத்தி தாங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு, ரன்னிங் கண்டிஷன்ல இருக்க ரொட்டாவேட்டர் தாங்க. இந்த ரொட்டாவேட்டரோட விலைன்னு வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா என்ன விலை வந்து சொல்றாங்கன்னா 60,000 ரூபாய் வந்து சொல்றாங்க. 60,000 ரூபாய் வந்து சொல்றாங்க. விலை நேரில் பார்த்து பேசல சற்று அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த 2 ரொட்டாவேட்டருக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது தரணி ரொட்டாவேட்டர் மற்றும் கோமதி ரொட்டாவேட்டர் ரெண்டுக்குமே பார்த்துக்கிட்டிங்கன்னா விவரங்கள் மற்றும் விலை வந்து தனித்தனியாக சொல்லியிருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேங்க. இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஒட்டஞ்சத்திரத்தில் தாங்க இருக்குது. அட்ரஸும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்றவங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பை, ஹெல்ப் பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடி இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு தொடர்பு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர்டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.